ஹாய் கைஸ், ஆஜியோவில் ஃப்ரீ ஷாப்பிங் ட்ரிக்கை யூஸ் பண்ணி நாம் ஒரு ப்ராடக்ட் ஆர்டர் போட்டிருந்தோம். ஆல்ரெடி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். அதை பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போ ஆர்டர் போட்டிருந்த அந்த ப்ராடக்ட் இன்றைக்கி ரிசீவ் ஆகிருக்கு. அதனுடைய அன்பாக்சிங் தான் உங்களுக்கு ஷோ பண்ண போகிறேன். அது மட்டும் இல்லாத யாரி அப்படின்ற ஒரு ஆப்பில் ஸ்டார்டிங் டீல் ₹9 இருந்துச்சு. அப்போ ஆர்டர் போட்டிருக்கோம். அந்த ப்ராடக்ட்டும் ரிசீவ் ஆகிருக்கு. அதனுடைய அன்பாக்சிங்கும் பார்க்கலாம். இப்போ அந்த ஸ்டார்டிங் டீல் ₹9 டீல் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா இருக்குது. ஆனால் பட் ஷிப்பிங் சார்ஜஸ் கொஞ்சம் இருக்குது. அதனால் இப்போ ட்ரை பண்ண வேணாம். ஷிப்பிங் சார்ஜஸ் இல்லாத போது நான் சொல்கிறேன், அப்போ ட்ரை பண்ணி பாருங்கள்.